நல்ல ஐடியாவாக இருக்குது. அதான் வரணும்ண்ணா. போதும். வர சங்கரே, நீ இப்படியே தோட்டம் நேர் போயிடுறேன். கேமரா வைக்க பார்த்துடா. பக்கத்துல இருக்குல்ல, இப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டா. ரோப்பு வந்து அருந்துருச்சு. சரியான லோடு கொடுத்தோன்னா ரோப் தாங்காது. பெரிய ரோப் மட்டும்தான் போடணும். இந்த மாதிரி இடங்களை சின்ன ரோப் போட்டால் தாங்காது. ஸோ நீங்கள் யாராவது யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் திக்கான ரோப் போடுங்க, இந்த மாதிரி ஹெவி லோடு இருக்கிறப்போ. அதனால் ஆல்ரெடி பெரிய ரோப் வந்து போடுறாங்க. சரியான பள்ளம் இதில். உண்மையிலே நான் ஒரு தடவை ஸ்லிப் ஆகிட்டேன். இதில் கிட்டத்தட்ட தொடை வரைக்கும் வரும். இடுப்பு அளவுக்கு ஒரு நாள் தொட அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் இருக்குது ஜெஸ்ஸி போனது. ஸோ பார்த்து போங்க. இங்கே என்ன ஒரு இஷ்யூனா, ஏன்னா டிராக்டர் மாட்டிச்சுன்னா நிறையா பாம்பு இருக்குதுங்களா, அங்கே கட்டு விரியும் பாம்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அது சம்திங் ஏதோ குறுக்கால வரப்போ ஓரத்தில் ஏதோ வண்டி இறங்குன்னு தான் சொல்கிறாங்க. அதை அப்படியே விட்டுட்டாங்க.
walk slowly, don't hurt your tender body. ஆக மெல்ல நட மேனி என்னாகும்.